டூரிங்கா? பண்ணலாம் ப்ரோ, வாங்கியிருக்கோம். டூரிங் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும். எவ்வளோ ஸோ ஹலோ, இதனால தான் உங்கள் unknownrider ஆடி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈசிஆரில் இருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம், நம்ம வந்து என்றைக்குமே வர ஒரு ஸ்பாட் தான் இது. ஸோ அதனால் நத்திங் நியூ ஹியர். பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் புதுசாக இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி ஒரு பைக்கோட டெலிவரி ஷூட்டுக்காக வந்திருக்கோம். ஒரு சூப்பர் பைக்கோட டெலிவரி. அதாவது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது ரீசெண்டாக வந்து சூப்பர் பைக்ஸ் மேலே வந்து செம்ம க்ரேஸாக இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், லைக் யார் பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் எந்த கண்டென்ட் எடுத்தாலுமே வந்து சூப்பர் பைக் தான் இருக்கும். ஏன்னா இப்போது வந்து சின்ன சின்ன பைக்கு அதெல்லாம் போயிடுச்சு. எல்லாமே சூப்பர் பைக் கண்டென்ட் மட்டும் தான் இருக்கும். ஏன்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லாவே ஓடுது. ஸோ அதனால் யூடியூபர்ஸும் வந்து நிறையா அந்த மாதிரி கண்டென்ட் தான் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் பைக் வந்து எடுத்திருக்காரு. ஸோ அது என்ன சூப்பர் பைக், ஏது சூப்பர் பைக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சினிமேட்டிக்ஸை பாருங்கள். ஸோ இந்த சினிமேட்டிக்ஸில் வந்து அது என்ன சூப்பர் பைக் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல் நிறைய பேர் புதுசாக இருப்பீங்க. புதுசாக இருந்தீங்கன்னா என் பேர் ஆதேஷ். நான் ட்ராவல் வீடியோஸ், vlogs எதாவது நிறையா போட்டே இருப்பேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் கீழே வந்து நான் இன்ஸ்டாகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் தொட்டு போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து பைக் ரிலேட்டடாக நிறையா ரீல்ஸு, ஃபோட்டோஸு எல்லாமே போட்டுட்ருப்பேன். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ எஸ், சினிமேட்டிக் பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலில் சினிமேட்டிக் பார்த்தது இல்லையே, பார்த்துட்டு வாங்க. சினிமேட்டிக்ஸ் இன் 3, 2, 1. ஸோ கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா Z800. எஸ், நீங்கள் இப்போ சினிமேட்டிக்ஸில் பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா ஃபஸ்ட்டு. ஸோ அந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி தான். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் மாற்றிருக்கு. அண்ட் அது போக நிறைய கொஞ்சம் மாடிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்கு. ஸோ எக்ஸாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா IX ரேஸ் அப்படின்ற எக்ஸாஸ்ட்டு. நம்ம வந்து இப்போ இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பின் போயிட்டு வர போகிறோம். இட்ஸ் கோயிங் டு பி வேறு லெவல் ஃபன்னாக இருக்க போகுது. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. சவுண்டு கேட்குறீங்களா, எக்ஸாஸ்ட் நோட்டு. ப்ரோ, அந்த சவுண்ட் இருக்குது தெரியுமா, வேற லெவலில் இருக்குங்க சவுண்டு. அதாவது காதுக்கு அப்படியே வந்து கேட்குறதுக்கே ரொம்ப இனிமையாக இருக்குது. ஓகே, ஸோ லெட்ஸ் பிகின் த ரைட். இதில் வந்து குவிக் ஷிஃப்டர் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஐ ஹாவ் டு செக் வெதர் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. வாவ், பை பாய். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா குவிக் ஷிஃப்டர் வந்து இருக்குது. குவிக் ஷிஃப்டர் செம்ம ஸ்மூத்துங்க. ஆக்சுவலாக சொல்லணும்னா வேறு லெவல் ஸ்மூத்தாக இருக்குது வண்டி. பின்னாடி பாப் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பாப்பில் இருக்குது. ஓகே, ஸோ இந்த வண்டியோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா 120 bhp. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு 85 Nm ஆஃப் டார்க் வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணோம். 800cc பைக்கு. அப்போனா யோசிச்சு பாருங்கள் வண்டி எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்கள். நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஒரு மாருதி 800 இருக்குது தெரியுமா, அதில் கூட 3 சிலிண்டர் தான். ஸோ லெட்ஸ் கிவ் இட் அ புல். பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஷார்ப்பாக இருக்குது. பேக் பிரேக்கோட ஃப்ரண்ட் தான்.
ஆக்சுவலாக பைக்கை வந்து எனக்கு ஃபாஸ்ட்டாக ஓட்ட தோணலை. நார்மலாக நான் எப்படி பிரிப்பேன்னு உங்களுக்கே தெரியும். பட் ஆனால் எனக்கு இந்த டைம் வந்து எனக்கு வண்டியை வந்து ஃபாஸ்ட்டாக ஓட்டவே தோணலை. ஏன் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வண்டி வந்து என்ன ஃபீல் பண்ணி ஓட்டணும். இந்த சின்ன சின்ன பாப் அண்ட் பேங்க்ஸ் அது சவுண்டை கேளுங்களேன். அதை கேட்டிங்களா சவுண்டு? அந்த வெடிக்கும் போது நமக்குள்ளேயே வந்து அந்த ஒரு ஃபீல் வந்து வருது. அதாவது நம்மளுடைய அப்படியே அந்த ஹார்ட் பீட்டுக்கும் அதுக்கும் அப்படி சேர்ந்து டம்முன்னு வெடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி எனக்கு இருக்கு. வாவ் வாவ் இன்லைன் 4. அதாவது எக்ஸாஸ்ட் வேறு மாற்றிருக்கு. இதில் டிபி கில்லர் கிடையாது எக்ஸாஸ்ட்டில். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இன்னும் செம்ம ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கும். அப்படின்றனால பவர் வந்து நம்ம நினைக்கிறத விட ஜாஸ்தியாகவே இருக்கும். ஒரு கியர் ஷிஃப்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பாப் வந்து இட்ஸ் அண்டர் நெக்ஸ்ட் லெவல்னே சொல்லலாம். வாவ் வேற மாதிரி. ஓகே, நம்ம ஒரு யூடர்ன் போட்டு ஒரு ஏரியா இழுப்போமா? ஆக்சுவலாக பின்னாடி சட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறிடுச்சு. இப்போ நான் பேசுகிறதே உங்களுக்கு கேட்குமான்னு தெரில. ப்ரோ ஓ அந்த சவுண்ட் எப்படி தெரியுமா இருக்கு? பிரப் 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 அப்படி இருக்கு. வா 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 இங்கே பாருங்க சவுண்டு கேட்கும். Under next level bro, next level bro. I'm just waiting for to take a U-turn. அந்த U-turn காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த U-turn மட்டும் எடுத்தாச்சுன்னா we'll just have some spice bro. அதாவது சொன்ன மாதிரி எனக்கு இந்த வண்டி வந்து ரொம்ப அடிச்சு ஓட்ட தோணல. ஓ quick shift is so smooth. You know what time it is? Whoa. Damn the power. ஐயோ ஓகே, இதுக்கு மேலே எனக்கு போதும் இன்னைக்கு இதுக்கு இது போதும். இந்த மாதத்துக்கு இது போதும். ஆக்சுவலாக இந்த வருஷத்துலேயே நான் ஃபஸ்ட்டு சூப்பர் பைக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஓட்டுறேன். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மணி ப்ரோ இருக்கார், அவங்க சூப்பர் பைக்ஸ்லாம் வந்து ஓட்டியிருப்பேன். பட் ஆனால் இப்போ வந்து அவங்க செம்ம பிஸி ஆகிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம லைக் எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும் சொல்லிட்டு லைக் அவங்க நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியாது. பட் ஆனால் இப்போ நம்ம ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பைக் எடுத்திருக்காரு. ஸோ அதனால் மேபி ஃப்யூச்சரில் அவர் கூட பிஸி ஆகலாம், யாருக்கு தெரியும். ஸோ லைக் இன்றைக்கி வந்து சீரியஸாக அன்எக்ஸ்பெக்டடு. எனக்கு வந்து செம்ம ஹாப்பி இது இப்போ ஓட்டுறதில்ல. ஸோ யா தேங்க்யூ ஸோ மச் ப்ரோ. அதாவது சூப்பர் பைக் ஓட்டும் போது அது ஒரு இட்ஸ் அ கைண்ட் ஆஃப் ஃபீல். அது வந்து யாருக்கும் அதை சொல்லி புரிய வைக்க முடியாது. பசங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். அண்ட் பசங்களுக்கு மட்டும்தானே, பொண்ணுங்களுக்கு அப்படி கிடையாது. பைக் ரேஸில் இருக்க எல்லாருக்குமே வந்து அது தெரியும். அது வந்து இட்ஸ் அ டைப் ஆஃப் ஒரு ஆர்காசம்.
ஓகே, நான் வந்து வண்டியை பார்க் பண்ணிட்டு நான் வரேன். ஸோ சினிமேட்டிக்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்ம ஹமீத் ப்ரோ தான் வந்து பைக் எடுத்தார். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. ஸோ சவுண்டாக பேசினா நல்லாயிருக்கும். நல்லா இருக்கேன் ப்ரோ. ஓகே, ஸோ Z800 எதுக்கு ப்ரோ எடுத்தீங்க? நான் வந்து BMW தான் எடுக்கான்னு இருந்தேன் ப்ரோ. ஓகே, 310cc எடுக்கான்னு பார்த்தேன். ஓ BMW G310 சொல்கிறீங்க? ஆமாம், G310 எடுக்கலான்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். சரி 150லேருந்து 310 போயிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் ஓட்டலாம் அப்படின்ட்டு. சர்வீஸ் காஸ்ட் பார்த்தா 10,000 5,000 சொன்னாங்க. ஓகே, அது ஆல்மோஸ்ட் ஒரு சூப்பர் பைக் தான். சரி எடுக்கிறது எடுக்கிறோம், இதே மாதிரி எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டோம்னா அவ்வளோதான். அதுக்கு மேலே போனா அது யோசிக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ பைக் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. நான் இப்போ தான் வந்து ஆக்சுவலாக ஓட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். பைக் வந்து செம்மையாக இருக்குது ப்ரோ. பின்னாடி எக்ஸாஸ்ட் வருது, என்ன எக்ஸாஸ்ட் ஆக்சுவலாக? IX ரேஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாஸ்ட். ஓகே, ஸோ புது விதமான ஒரு எக்ஸாஸ்ட்டாக இருக்குது. பட் ஆனால் சவுண்டு வந்து காது கிரியுது. அண்ட் அது போக இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வருது. மோஸ்ட்டாக ஸ்லிப் ஆன் போட்டால் ஃப்ளேம்ஸ் வந்து அவ்வளோ வராது, அண்டர் பெல்லி போட்டால் தான் வரும், அதாவது பெண்டு பைப் இல்லாமல். பட் ஆனால் இதில் வந்து பெண்டு பைப் போட்டே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஃப்ளேம்ஸ் வருது. அண்ட் அடுத்து என்ன ப்ரோ பிளான்ஸ் பைக்கில்? அடுத்து என்ன ப்ரோ, ஃபுல்லாக ரைடு தான். அண்ட் இன்னொன்று வந்து ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் வச்சிருக்காரு, ஐஎம் ஹமீத் அப்படின்னு சொல்லிட்டு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அவருடைய சேனல் லிங்க் கொடுக்குறேன். மேலே ஐ கார்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனல் கொடுப்பேன். ஸோ மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரி கண்டென்ட் ப்ரோ போடுவீங்க? டூரிங் பண்ணலான்னு இருக்கேன் ப்ரோ. Z800 டூரிங்கா பண்ணலாம் ப்ரோ, வாங்கியிருக்கோம். டூரிங் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது ஏதாவது ஐடியா? இன்னும் செக் பண்ணல ப்ரோ. எனக்கு தெரிஞ்சு ஒரு 15 வரைக்கும் தரும். 15? ஆமாம், மினிமம் 15. இப்போ நீங்கள் டூரிங்லாம் போகிற மாதிரி இருந்தால் எக்ஸாஸ்ட் மாற்றிடுவீங்களா? கழட்டி தான் ப்ரோ போகணும் கண்டிப்பாக. ஓகே, ஸோ குறையும், அதுக்கப்புறம் நாய்ஸ் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் எக்ஸாஸ்ட்டும் இருக்குது. ஸோ அதனால பிரச்சனை இல்லைல்ல? ஆமாம், ஸ்டாக் இருக்குது. ஓகே, சப்போஸ் நம்ம டூரிங் போகிற மாதிரினா ஸ்டாக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஓடிட்டு போயிடலாம். ஓகே, ஸோ வேறு ஏதாவது சொல்லுமா? ஏதாவது சொல்கிறீங்களா? வேறு இல்லை ப்ரோ, எதுவும் இல்லை. ஸோ ப்ரோட சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது Z800 வந்து இப்போ வாங்கியிருக்காரு. இதுக்கப்புறம் வந்து H2 கூட வாங்கலாம் கூடிய சீக்கிரம். ஸோ அதனால் இதுவே வந்து ரொம்ப பெருசு, இதுவே கஷ்டமாக தான் இருக்குது வாங்கினது எல்லாமே. பட் இருந்தாலும் வந்து எல்லா சூப்பர் பைக் வச்சிருக்கவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரில. சரி விடுங்க, பரவாயில்ல. சரி, நம்ம வாங்கி ஓட்டினா தான் ப்ரோ உண்டு. நமக்கு யாரும் வாங்கிலாம் தர மாட்டாங்க. கரெக்ட். நம்மளா வாங்கி நம்மளா அனுபவிச்சா தான் உண்டு, வேறு எதுவுமே கிடையாது. சரி, ஓகே. ஸோ நான் வந்து வண்டி ஓட்டின வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. அண்ட் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கலாம். ஓகே ப்ரோ, பை பை. ஓகே, நம்ம கூட இங்கே பாருங்க. ஓகே, ஸோ பை பை. நான் வந்து வண்டி ஓட்டின வீடியோ பார்த்துட்டு அப்புறமா வாங்க.